ஹே கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு தமிழன் பவுல்ட்ரி ஃபார்ம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பண்ணையில் இருக்கக்கூடிய கோழிகள், நம்ம கிளிமூக்கு கோழிகள் வளர்க்குறோம், வெளியே பெருவிடை விசிறிவால் கோழிகள் வளர்க்குறோம். ரெண்டுத்துக்குமான கொட்டகை வடிவமைப்பு நம்ம எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், ஷெட் எப்படி நம்ம அதுக்கு பர்ஃபெக்டாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்றது தான் டீட்டெயிலில் நம்ம பேச போகிறோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபார்முடைய விளாக் ஏகப்பட்ட பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதான் ஒன்றுனா நம்ம ஃபார்மில் இருக்கக்கூடிய அப்டேட்ஸ்லாம் கொடுத்துடலாம் அப்படின்றதுக்கோசரம் தான் இப்போ கரண்ட்டில் லாஸ்ட் டைம் கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் புதுசாக 10க்கு 10 ஒரு ஷெட் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த ஷெட் வீடியோ, கன்ஸ்ட்ரக்ஷன் வீடியோ பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, அதை பாருங்க. நீங்க ஒரு புதுசா ஷெட் அமைக்கிறீங்க அப்படின்ற போது உங்களுக்கு இதை பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்குங்க. ஸோ அண்ட் தென் இப்போ இந்த வீடியோக்கு வருவோம். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 2 பிரீட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழன் ஃபார்ம்ல நம்ம வளர்த்துட்டு இருக்கோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பெருவடையிலேயே நார்மல் மூக்கு, வால் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா விசிறிவாலாக இருக்கக்கூடிய கோழிகள், அதில் ஃபீமேல் அண்ட் மேல் வச்சிருக்கோம். அதை வந்து பார்த்தீங்கன்னா பிரீட் பண்ணி எக்ஸை வந்து இன்குபேட்டரில் வச்சு ஹேட்ச் பண்ணி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிளிமூக்கு கோழிகள். இந்த கிளிமூக்கு கோழிகள் வந்து பார்த்தீங்கன்னா லிமிட்டடான ஸ்டாக்ஸ் தான் இப்போதைக்கு வச்சிருக்கோங்க. அந்த விசிறிவால் கோழிகள் வந்து வெளியே மேய்ச்சலில் விட்டு வளர்த்துட்டு இருக்கோம். கிளிமூக்கு வந்து ரூம்குள்ள வச்சு வளர்த்துட்டு இருக்கோம். ஸோ வெளியே மேய்ச்சலில் இருக்கக்கூடியதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேவல் தாங்க போட்டிருக்கோம். இந்த சேவல் வந்து ஒரு 5 கிலோ வெயிட் வருங்க. வால் வந்து நல்ல நெருக்கமான வால். அந்த பழைய தமிழ்நாடு லைன் சேவல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரியான ஒரு சேவல் தான் வந்து நம்ம ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணுறோம். அதனால இதில் இருக்க சிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேவல்னா கேரண்டியாக ஒரு 4.5 கிலோ, ஃபீமேல்னா ஒரு 3 கிலோ அப்படின்ற மாதிரி பருவத்தில் வந்துச்சுன்னா, நம்மகிட்ட சிக்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா அது இப்போ வளர்ந்து பருவத்துக்கு வந்துருச்சுன்னா இவ்வளோ வெயிட் வரும் அப்படின்ட்டு சொல்லலாம். ஸோ இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் ரூமுங்க. ஸோ ப்ரீடிங் ரூம் அப்படின்னா எதுக்கு அப்படின்னா, நான் வெளியே ஓப்பனில் வந்து பார்த்தீங்கன்னா விசிறிவால் கோழிகளை அதனுடைய சேவல் அதனுடைய ஃபீமேல்லாம் ஓப்பன்லேயே விட்டு மேட் பண்ணி முட்டைகளை கலெக்ட் பண்ணி நான் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கேன். அடுத்து கிளிமூக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ரெண்டு பிரீடையும் ஓப்பன்லேயே விட்டு வளர்த்தோம் அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்று கிராஸ் ஆகிடும் அப்படின்றதுனால கிளிமூக்கை வந்து கேஜ் செட்டப் அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஆல்ரெடி நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாக் கேனல் வச்சிருந்தோம். ஸோ இப்போ டாக் கேனலில் வந்து 4 ரூம் 6க்கு 6 அப்படின்ற மாதிரி தடுத்துருப்போங்க. ஸோ அந்த 4 ரூமில் ஒரு ரூம் வந்து பார்த்தீங்கன்னா டாகை வெக்கேட் பண்ணிட்டு கிளிமூக்கு கோழிகளுக்கான ப்ரீடிங் ரூமாக நான் மாற்றிட்டேன். ஸோ டாகுக்கு சிமெண்ட் ஃப்ளோரிங் தான் வச்சிருந்தேன். ஸோ அந்த ஃப்ளோரிங்கில் சிமெண்ட்டோடய விட்டோம் அப்படின்னா, சிமெண்ட் ஃப்ளோரிங்கில் கொண்டு போய் கிளிமூக்கு கோழிகளை விட்டோம்னா அதை கண்டிப்பாக கம்பல்சரி இந்த சேவல் வந்து பொட்டையை துரத்தி மிதிக்கும் போது கிரிப்பு கிடைக்காம வலிக்கிட்டு போகும். அது மட்டும் இல்லாமல் சேவல்கள் காலில் ஆணி விழுகும். இந்த மாதிரியான தொந்தரவுலாம் வரும் அப்படின்றதுனால ஃப்ளோரிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கடலை போட்டு நான் போட்டேன். ஸோ கடலை போட்டு போட்டோம் அப்படின்ற போது ஒரு 20 டேஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லா ஒரு மூட்டை கடலை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபீஸ் கூட வராதுங்க. அதை வாங்கி நீங்கள் கொட்டி விட்டீங்க அப்படின்னா ஒரு 1 மந்த் 20 டேஸ் டு 1 மந்த் வரைக்குமே நீங்கள் அதை க்ளீன் பண்ண தேவையில்லை. அதனுடைய எச்சங்கள் அதிலே இருந்தாலுமே எந்த ஒரு ஸ்மெல்லுமோ எதுவுமே வராது. அடுத்து ஃபீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் 2 வகையான ஃபீடு வந்து ஃபாலோ பண்ணுறேங்க. ஸோ காலையில் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி தீவனம், அடுத்து அது கூட கம்பு வைக்கிறதுல கம்பு வந்து தனியாக வைக்கிறேன். அது கூட கோதுமை மற்றும் அரிசி இதை வந்து மார்னிங் டைமில் கொடுத்துறது. ஈவினிங் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பு மட்டும் வச்சிடறது. ஸோ எதுக்கு இந்த நாட்டுக்கோழி தீவனம் நான் குறிப்பிட்ட பர்சன்டேஜில் வைக்கிறேன் அப்படின்னா, அப்போ தான் முட்டை உற்பத்தி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது ஃபீமேல்ஸுக்கு. ஸோ என்னதான் நம்ம வந்து இந்த ஃபுட்டு கொடுத்தாலுமே, கம்பு, கோதுமை, மக்கா அது இதுன்னு கொடுத்தாலுமே அதற்கான முட்டை ஏதோ ஒரு குறைபாடு வந்துடுது. குஞ்சு உற்பத்தியாகி வெளியே வர்றதுலையோ இல்லை முட்டையோடு மெலிசா போகிறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு தொந்தரவு வந்துடுது. அதனால தான் கொஞ்சம் தீவனம் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய ஃபீல்டில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். நாட்டுக்கோழி தீவனம் எஸ்கேஎம்ல வருது, அதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட் வந்து வர்றதில்லை. ஸோ ஃபீமேல் விடக்கூடிய முட்டை வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக கரு கொடுது. குஞ்சுகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே உடச்சிட்டு வரக்கூடிய சக்தி கிடைக்குது. அதனால தான் குறிப்பிட்ட சதவீதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தீவனம் வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிடுறோம். ஸோ மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீடில் கொஞ்சம் தீவனம், அரிசி, கோதுமை வைக்கிறோம். ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கம்பு மட்டும் ஒரு தொட்டியில் கொட்டி வச்சிருவோம். சேவல்களுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு ஒரு 10 கடலைப்பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் கம்போட கொடுத்துருவோம். ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு கொடுக்குறது கிடையாது. ஸோ சேவலுக்கு மட்டும் கொடுத்துருவோம். ஸோ இந்த சேவல் தான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள நம்ம கிளிமூக்கு சேவல் உள்ள போட்டிருக்கிறது. ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஹைட் இருக்கும். இந்த சேவல் ஒரு 4 கிலோ வருங்க. ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக நம்மகிட்ட ஒரு 3 ஃபீமேல் இப்போ வச்சிருக்கோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மயில் ஃபீமேல் ஒன்று இருக்குது, அடுத்து செங்கருப்பில் ஒரு ஃபீமேல் இருக்குது, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கலரில் ஒரு ஃபீமேல் இருக்கும், பிஸ்கட் கலரில் ஒரு ஃபீமேல். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடையில படுத்துருக்கு, சைடில் உங்களால் பார்க்க முடியும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடையில படுத்துருக்கு. 3க்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விசிறிவால் தான். 3மே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெருவட்டான ஃபீமேல் தாங்க. இதில் இருந்தால் நம்ம உற்பத்தி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சேவலும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தமிழ்நாடு லைனு, நல்ல பெருவட்டான ஒரு சேவலுமே கூட இந்த சேவலுமே. ஸோ இந்த ஒரு சேவல் 3 ஃபீமேல் லிமிட்டடான ஸ்டாக்ஸ் மட்டும் 6க்கு 6 ரூமில் நீட்டான அதுக்கான ஒரு ஃப்ளோரிங், அதுக்கான ஒரு செட்டப் ரெடி பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கிளிமூக்கு கோழிகள் உள்ள உற்பத்தி ஆகுது அப்படின்னா, இன்னொரு பக்கம் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக முன்ன ஒரு சேவல் பார்த்தீங்க இல்லையா, அந்த 5 கிலோ உடம்புல. ஸோ அந்த சேவல் அப்புறம் பட்டாக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் உற்பத்தி ஆயிருக்கு.
இருக்குது நம்மகிட்டே. ஸோ அந்த பட்டாக்கள்லாம் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் வச்சு முட்டை எடுத்து இன்குபேட்டரில் வச்சு ஹேட்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்னும் சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் நம்ம வெளியே கொடுக்குறதில்ல. ஸோ லோக்கல்லே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சவங்களே வாங்கிட்டு போயிடுறாங்க. அதனால தான் இப்போ நான் அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா ஸ்டார்டிங்காக அப்டேட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா வாண்டட் நிறையா இருக்கும் சிக்ஸுக்கு. அதனால் நான் கொடுக்க முடியாது அப்படின்ட்டு அப்டேட் பண்ணல. ஸோ சிக்ஸ் வந்து நம்ம லிமிட்டடாக தான் வச்சிருக்கோம் அப்படின்றதுனால லிமிட்டடாக தான் ஹேட்ச் ஆகும். ஒரு 10-20 தான் ஹேட்ச் ஆகும். அது அப்படியே லோக்கல்லே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ இனிமேல் நம்ம கேட்டால் கொடுக்கலாம் அப்படின்றதுக்கோசம் தான் இப்போ நம்ம அப்டேட் பண்ணுறோம். ஸோ விசிறிவாலில் சிக்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு நம்பர் வரும். அந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இல்லை விசிறிவாலே உங்களுக்கு பட்டா தேவைப்பட்டுச்சு அப்படின்னாலும் சரி, இல்லை விசிறிவாலில் ஃபீமேல் தேவைப்பட்டுச்சுனாலும் சரி, நம்மளால் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ கிளிமூக்கு விசிறிவாலில் உங்களுக்கு சேவல் வேணும், ஃபீமேல் வேணும், சிக்ஸ் வேணும் அப்படின்னாலுமே சரி, இல்லை நார்மல் பெருவடையில் எனக்கு மூக்கு வேண்டாம், வெறும் விசிறிவால் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னாலுமே, அதில் பட்டா வேணும், ஃபீமேல் வேணும், சிக்ஸ் வேணும் அப்படின்னாலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய நம்பர் இருக்கும், சேனல் நம்பர், அது தமிழன் ஃபார்ம் நம்பர் எல்லாமே ஒன்று தான். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுறது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருப்போம் தமிழன் ஃபார்மில். ஸோ கடலூர் மாவட்டத்துக்கு போயிட்டு ஒரு ஷாப்பில் வந்து வலையை நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம் நம்ம ஃபார்முக்கு. அந்த வலையை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டர் பண்ணி கோழிகள் ஒரு சைட்லேருந்து ஒரு சைடு பறக்காமல் இருக்க மாதிரி நம்ம ஆல்டர் பண்ணி கட்டியிருக்கோம் இந்த ப்ரீடிங் ரூமுக்கு. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த பட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த ஒன்று நிற்கிது பார்த்தீங்களா, அந்த பிளாக் கலரில், அது வந்து கூட்டுவாளுங்க. அது வந்து சண்டை ரகத்தை சேர்ந்தது. பேலன்ஸ் இருக்கக்கூடிய 3 சேவல்களும் வந்து பார்த்தீங்கன்னா விசிறிவால் ரகத்தை தான். 3மே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ச் குஞ்சு தான். ஒன்று செங்கருப்பு, ஒன்று காகம், ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டை பிளாக்ல வரும். ஸோ அந்த டை பிளாக்ல லைட்டாக செங்கருப்பு பொங்கு இப்போ தான் தட்டுது. பட் ஆனால் டை பிளாக்ல தான் அது வரும். ஸோ இந்த 3 பட்டாக்களும் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான விசிறிவால். இதுக்கு ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதம் ஆகுது. இதுவும் வந்து இப்போ சேல்ஸுக்கு இருக்கக்கூடியது தான் நம்மளுடைய ஃபார்மில். அடுத்து இந்த சண்டை ரகத்தில் இருக்கக்கூடிய அந்த கூட்டுவால், இது நல்லா பெருவட்டு, இதுக்கு 1 வயசு ஆயிடுச்சு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்கு தான். ஸோ இந்த 4 பட்டாவும் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு நம்பர் இருக்கும். இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா வாங்கிக்கலாங்க. ஸோ இதே மாதிரி நிறைய அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் நம்ம கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கும். ஸோ இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.